நீச்சல் குளத்துக்குள்ள வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். எப்படா இந்த மகாராஷ்டிரா ரைடு போவோம், கரணம் தப்பனா மரணம். இன்னொரு 4-5 கிலோமீட்டருக்குள்ள நம்ம தொப்பூருக்குள்ள வந்துருவாங்க. அப்புறம் என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா? நம்ம அடுத்தது பெங்களூர் சீரீஸில் இது ஒரு செகண்ட் வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டிலே த மோஸ்ட் டேஞ்சரஸ் அண்ட் மோஸ்ட் கோஸ்ட் ஸ்டோரி எல்லாத்துக்கும் சொந்தமான தொப்பூர் கணவாய். ஸோ கரெக்டாக நம்ம இன்னொரு 4-5 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம தொப்பூருக்குள்ளே வந்துடுவோங்க. ஸோ வணக்கம், வந்தனம், நமஸ்தே. நாங்கள் மோட்டோ போகும். நம்ம சேனலுக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம பெங்களூர் போயிட்டுருக்கோங்க நைட் டைமில். கரெக்டாக நம்ம சேலம், நம்ம ஊரில் தாண்டி சேலம் வரைக்கும் வந்துட்டு அது ஃபஸ்ட் வீடியோ இருக்கும், அதை வேணால் மேலே பின் பண்ணி வைக்கிறோம், அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா கரெக்டாக தொப்பூர் கணவாய் கேட்டிருக்கோங்க. ஸோ நம்ம கோரைடர் வரதன் அங்கே இருக்கா. அப்படி வரதா வரதான் இன்ட்ரோ எடுத்துட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். தலைவா பேசிட்டு நீயே பேசு. கோஸ்ட்லோ ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? கோஸ்ட்லோன்னு ரீசெண்டாங்க. இப்போ இது ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் ஜோனா. இதுக்கு இந்த ரெட் கலர் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு விட்ருக்காங்களா, அதெல்லாம் சொல்கிறவாங்க உங்களுக்கு. அது கிட்ட போயிட்டு சொல்கிறேன், அப்போ கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். பாப்போம் நம்மளுக்கு ஏதாவது பேகி சிக்குதான்னு கண்ணில். வரதா அவ்வளோதான் சொல்லலாம். பார்த்துப்போ, ரோடு கொஞ்சம் மோசமான ஏரியா. இப்போ நைட்டில் காட்டுறேன்ல, பகல் ஆல்ரெடி உங்களுக்கு நான் தமிழ்நாடு ரயிலில் காமிச்சிருக்கேன். பட் இப்போ வரப்போ ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன் ஜம்முன்னு. கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குடா. ஐயோ செல்லாம் வரதா, செல்லாம் ஒரு வீலிங் அடி வரதா, ஒரு வீலிங் அடி. அந்த லாக்டவுன் டைம்லலாம் அந்த தொப்பூர் கணவாய் பற்றி வீடியோ போடுவாங்க, அதெல்லாம் செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். ஒரு வாட்டியாவது இதில் இப்போ ட்ராவல் பண்ணணும் நைட் டைம்லன்னு இருந்தேன். இன்றைக்கி கரெக்டாக சான்ஸு. இங்கேருந்து டிராஃபிக் தான் ஃபுல்லாக. நாங்கள் வந்தப்போ பகல் டைமு, அதனால் டிராஃபிக் இல்லைங்க. மழையும் பெய்யுது தொப்பூர் கணவாயில். இப்போ ஆமாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம், எங்கேயாவது நிப்பாட்டி சாப்பிட்டு ரைட் எடு. எல்லாம் உள்ளே பூந்தான் போகிறாங்க. வா அப்படியே உள்ளே எடு. என்ன இவ்வளோ நேரம் இவ்வளோ டிராஃபிக் ஆகுது? வரதா, எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோனே பண்ணல வரதா. இப்போ தான் ஃபோன் பண்ணி அப்பா இந்த மாதிரி நான் போயிட்டுருக்கேன், எங்கடா அப்படின்னு. தொப்பூர் கணவா பக்கத்தில் போயிட்டு அப்படின்னு பார்த்து போடாடே அப்படின்னு அவருக்கு வரைக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த விஷயம். ஐயோ, நான் பெங்களூர் போகிறேன்னு சொன்னதுமே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு எந்த ரோட்டில் போகிறேன்னு. இந்த ரோடுன்னு சொன்னேன், அவர் பார்த்து போடா அப்படின்னு சொல்லியே விட்டார். இன்னும் இவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுது. வரதா R15 கண்ணுக்கு தெரியுதா? இன்னும் வாழ்நாள் எடுக்க மாட்டேன். R15 நண்பர்கள் மொரட்டடி அடிப்பாங்க, பார்த்துக்க. ஐயோ நீ அது ரோடு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸல். ஐயோயோ ஏன் வரதா, என்ன வரதா நின்று பாட்டு இருக்கிறானுங்களா பாலம் கட்டுறத எல்லாரும்? ஐயோ என்னையா அது ரோடு ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட் போலங்க. எங்கிருந்தே நிற்கிது வண்டி கருமோ. போலாம் வா, அதெல்லாம் நீ எது பயம்லாம் போ, பார்த்துக்கலாம். சொல்லிடுறேன். போகலாம் இந்த ரோடெலாம் போகலாம், இதெல்லாம் அசால்ட்டாக போகலாம். வா, நம்ம பின்னாடியே ஒரு 4-5 வண்டி வந்துட்டுருக்கு தெரியுமா? நம்ம தான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கியா? எங்காவது சாப்பிட்றக்கு ஏதாவது கடை இருந்தால் நிப்பாட்டிடு, நீ சாப்பிட்றலாம். நல்ல கடையாக இருந்தா நல்ல ஒரு ஹோட்டலில் கொண்டே விடு. நீ எல்லாம் ரெயின் லேயர் போட்டுக்கலாம், நீ தாங்காது. எல்லாம் மழை தான் கண்டிப்பாக. அதை இப்போவே சிக்கணும்னு நினைக்கிறேன் மழைக்கு. ஆமாயா, நல்லாவே பெய்தியா மழை. என்னையா ஒரு செகண்ட்ல மாறிடுச்சு. வர்ற தாபால் நிப்பாட்டிடு வண்டி, வேற வழியே இல்லை. ஆனால் 2 கிலோமீட்டருக்கு ஃபாரஸ்ட்டு. ஆமா சொல்லும். ஐயோ புது கேமரா வேற. அட ஓட்டா எங்கிருந்தா பெய்தித்தோல. சொல்லும் பார்த்து வா. நீ வா, அப்படியே வா, நான் மெதுவாக போயிட்டே இருக்கேன். பைக் ரெடி பண்ணுற சீரீஸில் இது வந்து 3வது விளாகாக வருமா என்னென்னு எனக்கு சத்தியமாக தெரியல. சத்தியமாக 3வது விளாகலாம் வராது.
நல்ல ஒரு டீ நல்லா சாப்பிட்டு அப்படியே ஒரு மான்சூன் ரைடு என்ஜாய் பண்ணுற கிளம்பிட்டோம். சரியான மழை பெய்யுதுங்க. இங்கேயே அப்படி பெய்யுதுன்னா பெங்களூர்லலாம் என்ன மழை பெய்ய போகுதுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் என்னால் கெஸ் பண்ண முடியல. அந்தளவுக்கு மழை பெய்ய போகுது. ஸோ அங்கே இருக்கிற நண்பரே சொல்லிட்டாரு, சலா கண்டிப்பாக மழை பெய்யுது, எல்லாம் ரெயின் லேயர்லாம் போட்டு வந்துருன்னு. அதே மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்ன பேண்ட்டு மட்டும் நம்ம அட்டைப்பாடையில் தொலைச்சிட்டு வந்துட்டோங்க. என்ன மட்டும் விளாகே வரல அப்படின்னா அந்த ரைடு கொஞ்சம் அப்டேட்னால, இந்த ரைடு போகிறதுனால நான் கொஞ்சம் வீடியோஸ் போடாம விட்டேன், மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு ஒரு வீடியோ வந்துடும். ஸோ எனக்கு மேப்பும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேன். இந்த வைசர், ஹெல்மெட்டுக்கு இந்த வைசர் வாங்கி போடணுங்க. சும்மா வரும்போது நம்ம வண்டி இதே மாதிரி லைட்டிங்கோடு வரும் பாருங்கள். நீங்கள் தரமாக எடிட், நம்ம பைக்கை அப்படி எடிட் பண்ணிட்டு வரோம். அப்போ மாடிஃபிகேஷனில் லைட்டு ப்ளஸ்ஸு வாட்டர் ப்ரூஃப் ஹோல்டரு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு வர போகிறோம். நம்மளோட கோட்டைக்குள்ள வந்துட்டோம். என்னடா நம்மளோட கோட்டைன்னா தருமபுரி தான் நம்ம கோட்டை. ஸோ நம்ம ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேர்த்த நான் மீட் பண்ணேங்க, தருமபுரி பசங்களை. ஸோ லவ் யூடா தங்கம். தருமபுரியில் வேறு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ஹார்ட்டை போட்டு விடுங்க. செல்லக்குட்டி அத்தனை பேர் இருக்கிறாங்க, போனால் உள்ள பார்க்கலாம். பட் நம்ம இப்போ பெங்களூர் போகிற ஒரு சுச்சுவேஷன், அதனால் போயிட்டுருக்கேன்டா தங்க. வரும்போது சத்தியமாக எல்லோரும் மீட் பண்ணலாம் ஜாலியாக. நான் மெசேஜ் போட்டு விட்றேன். தருமபுரி பசங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுவோம் மறுபடியும். ஆக்சுவலி புரிச்சு மேதுங்க மழை பா, டட்டன்னு அடிக்குது அடிக்கடி. இது வேறு தொடச்சி வேறு ஒன்றும். ஸோ நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி இதோட 189 கிலோமீட்டர் ஓட்டிட்டோங்க இது வரைக்கும். சொன்ன கொஞ்சம் தூரம் தான், ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு யார் முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா ஒன்றும் தெரியல. கோபுரோ தொலைறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ரிஸ்கில் தான் விளாக் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஒன்றுமே தெரியலைங்க கண்ணுக்கு. ஆக்சுவலி நம்ம ஒழுங்காக போனாலும் பக்கத்தில் வர லாரிக்காரங்களாம் கண்ணு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப்படியே ஒரு அண்ணா கொலை தெரிஞ்சா அப்படி கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பார்த்து தான் ஓட்டணும். ஐயோ இடியெல்லாம் இடிக்குதுடா. ஐயோ வரதடி காண எங்கே போனான்னு தெரியல. சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், கண்டிப்பாக மான்சூன் ரைடாக தான் இருக்கணும். ஆனால் இப்படி மழை பெய்யணும்லாம் நாங்கள் சத்தியமாக என் கனவுளோட நினச்சி பார்க்கல. பிரிச்சு மேயுதுங்க மழை, பிரிச்சு மேயுதுங்க. இன்னும் இது 80 கிலோமீட்டரா ஸ்பீட் லிமிட்டு. பட் நம்ம ஆல்ரெடி 80 தான் போயிட்டுருக்கோம். ஸோ எனக்கு பயமாக இருக்குது ரோட்டில் வண்டியை பார்த்து ஓட்டுறக்கு. ஏன்னா ரோட் விசிபிலிட்டிங்கிறது ஒன்று சுத்தமாக கிடையாதுங்க. ஐயோ என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் அப்படியே மழை நிற்க ஆரம்பிச்சிருச்சு. வரதெல்லாம் கரெக்டாக எல்லோரும் இல்லை ஏறி போட்டு தூக்கி விட்டா நம்ம தான் கிழிச்சு போட்டோம். பார்ப்போம், நம்ம வண்டி அப்டேட்லாம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் காசு மிச்சம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ரெயின் லேயர் வாங்கி போட்டுக்குவோங்க. ஆக்சுவலி இப்படி மழை பெஞ்சுன்னா பெங்களூர்லாம் நாரிடும். ஓஹோ கடையை ஓப்பன் பண்ணாமல் போயிட போகிறாங்க. எனக்கு அதாங்க மனசுக்கே கேட்கலை. அப்படி இருந்தால் இன்னும் 2-3 நாள் இருந்து அதை மாட்டிட்டு வர மாதிரி ஆயிரும். அது இதோட பெரிய சிக்கல். என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஹைவேஸில் போகிறங்காட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆஃப் ரோடுக்கெலாம் செட் ஆகாது தாங்க. நீ புதுசு கண்டிப்பாக போட்டுக்கொண்டே சொல்லி தான் வெல்டிங் அடிச்சு கொடுத்தாரு அண்ணன். இதுக்கு மேலே இதில் வெல்டிங்கே அடிக்காதுன்ட்டார். ஸோ அதனால தான் எப்படியாவது ரூம் போய் சேர்ந்துட்டுனா தப்புன்னு காலையில் போய் நம்ம சிட்டுக்குருவியை ஜம்முன்னு பட்டுக்குருவியாக மாற்றிட்டு வந்துட போகிறோம். ஐயோ அங்கே பாருங்கள், இந்த ரோட பாருங்கள். ஐயோ லைட்டிங்கில் உங்களுக்கு போய் காட்டுறேன். நல்லா இருக்கா மான்சூன். ஐயோ தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுத்தேன், அவ்வளோதான். அதான் உங்களுக்கு தம்ப்நெயிலாக வரும். சேலம் டு பெங்களூர் நான் ஸ்டாப் மான்சூன் ரைடு அப்படின்னு சொல்லி போட்டுருக்கேன். வரத பாருங்க, என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான் வேற லெவலில். அது வரைக்குமே அப்படி தான் ரோடு இருக்கு. வேற லெவல் யாருமே கிடையாது ரோட்டில். அங்கே எவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு, இங்கே யாருமே கிடையாதுங்க ரோட்டில். நண்பர்களே நல்ல மழை பெஞ்சு நின்றுச்சு. இப்போ நல்லா இருக்கு, ஒரு அளவுக்கு கிளைமேட் நல்லா இருக்கு. ஆனால் எல்லாம் இன்னர் எல்லாம் நடந்து போச்சு. ஏன்னா ரெயின் பேண்ட் இல்லை. பரவாயில்ல விடுங்க, போய் மாற்றிக்கலாங்க வேணத்தா போய். ஒரே குஜிலி மஸ்து தான். இந்த மான்சூனில் சிக்கிட்டு நாங்கள் படுற பாடு இருக்கே. ஐயோ ஆனால் நாங்கள் இப்படி இருக்குன்னு நினச்சி பார்க்கல. இது வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. மழையில் நாங்கள் இவ்வளோ நேரம் நினைச்சிட்டு போனாலும் நினச்சி பார்க்கல. ஓ டோல்கேட் இருக்கா? ஆக்சுவலி எப்படி சொல்கிறதுங்க, உண்மையாலுமே ஒரு நல்ல கண்டென்ட் கிரியேட்டரு, நல்ல மனுஷன். அவனுக்கு முடிஞ்சால் அவங்க சப்போர்ட்டை கொடுங்க. எப்படி சொல்கிறது, வரதன் பல்சர் வரதன் அப்படி சொல்கிறாரு. அவன் நம்ம பார்க்குற மாதிரி எப்படி சொல்கிறது,
அவன் என் நண்பன் தான். அவன் போடுற எஃபோர்ட்டுக்கு அவனுக்கு எது அந்த அளவுக்கு அந்த இது கிடைக்கிறது இல்லை, கஷ்டமாக இருக்குது உண்மையாக. எனக்கு ரொம்ப பிடிச்ச மோட்டோ விலாகர்ஸில் வரதன்னு ஒருத்தர். வரதான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மோட்டோ விலாகர். பாருங்க, ஆஃப் ரோடெல்லாம் வரதுற மாதிரி யாராலையும் அடிக்கவே முடியாதுங்க. அப்படியே பூந்து விளையாடுவான் வரதேன். பாருங்க, சொல்ல எதிர்த்துட்டா, அது ஒன்றும் இல்லை, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நம்மளுக்கு எப்பவுமே இந்த மூளையில் ஒரு துளியை இந்த முக்கு இடத்த கொடுத்துருவாங்க. அது இங்கே இல்லை, எல்லா ஸ்டேட்லேயும் அதான், இந்தியா ஃபுல்லாகவே. ஆக்சுவலி எங்களுக்கு மகாராஷ்டிரா ரைடுக்கு மேலே அவ்வளோ கிரேஸு. எப்படா இந்த மகாராஷ்டிரா ரைடு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரதான் கோபுரம் எடுக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன் வரதா கோபுரம் எடுக்கிறியா? கோபுரம் போடுறியா? போடு அங்கேயே போட்டிருக்கலாம். அதுக்கே வாட்டர் ப்ரூஃப்னு பயம்லாம் இல்லை, தூக்கி போட்டு எடு. நம்மளாம் வால்பாறையில் எடுக்காதா? ஐயோ, ரோடு இந்த மாதிரி இருக்கேங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் பேய் அழுத்திட்டு போகலாம். அப்போலாம் ஒரு ரோடு இருந்துச்சு. ஐயோ, லைஃப்பில் நிறையா பேரை சம்பாரிச்சிடலாம், நல்ல ஃப்ரெண்டை சம்பாதிக்கவே முடியாது. அவன் கஷ்டங்க. நீங்கள் கோடி கணக்கில் காசு, காரு, ஐஃபோனு, பைக்கு, 2 கேர்ள் ஃப்ரெண்டு, 3 கேர்ள் ஃப்ரெண்டு, என்ன வேணால் வச்சுக்க, என்ன வேணால் சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு நல்ல நண்பன் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். எனக்கு ரோடு தெரிய மாட்டேங்குதே. நம்ம ஒரு காட்டு ரோடு கொண்டேங்க, காட்டு ரோடு. புஃபாம் சுற்றியும் தெரியல, ஏதோ லைட்டாக போட்டுக்கிறாங்க. என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏதோ செடி வளர்த்துறாங்கன்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இன்னும் கரெக்டாக நம்மளுக்கு நம்ம ரூமுக்கு பார்த்துட்டிங்கன்னா 77 கிலோமீட்டர் இருக்குது. கரெக்டாக 1:42 ரீச் ஆகான்னு போட்டிருக்கு. ஸோ நாங்கள் அதுக்கு முன்னாடியே போகணும். இன்னும் ஒசூர் போலிங்க. ஒசூர் போயிட்டு தாண்டிட்டு தான் கரெக்டாக டேட்டா அதில் ரீச் ஆகணும். அப்பா கொஞ்சம் நேரம் அந்த பைபாஸ் ரோடு இல்லாதங்காட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். இப்போ நல்லா தாங்க இருக்குது. ஆல்மோஸ்ட் அடிக்கடி இந்த அடியில் இருக்கிற அந்த டாப் ரேக்கை செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க. ஏன்னா எப்போ கழண்டு விழுகும்னு எனக்கு தெரியல சத்தியமாக. நம்ம டாப் ரேக் போடுற வரையும் கொஞ்சம் அள்ளு விட்டுட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன், வேறு வழி இல்லாமல். போய் சேர்ந்துட்டா போதுண்டா சாமி, அப்படி தான் இருக்குது. லிங்கனம்பட்டி அப்படிங்கிற ஏரியாக்குள்ளே உள்ள என்ட்ரா போகிறோம். அடாடாடா, சுற்றி பாருங்களேன். இந்த லைட்டோட அந்த லைட்டுக்கு செம்ம அழகாக இருக்குப்பா. என்ன செடின்னு தான் எனக்கு தெரில. யாருக்கா தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம ஒசூருக்காரங்க யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா. கூகுள் மேப் சோறு தான் திங்கிறியா, வேற எதுவும் திங்கிறியா? என்ன ரூட்டை காட்டிட்டு இருக்க? கீழே போக சொல்லுது. சத்தியமாக கூகுள் மேப்பை மட்டுமே ஃபுல்லாக ட்ரஸ்டபுளாக நம்பிட்டு நான் ரைடே பண்ண மாட்டேன். நீங்களே பாருங்க, கூகுள் மேப் அங்கே தான் ரூட் காட்டும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், லோக்கல் பீப்புள்கிட்ட யாராச்சுன்னா கேட்பேன். ஏன்னா இதை நம்பி போனோம்னு வச்சுக்கோங்களேன், பைத்தியம் முடிச்சு போயிடணும். பாருங்க கூகுள் மேப்பை. என்னெல்லாம் ஆச்சு உனக்கு? நான் நேராக போயிட்டுருக்கேன், அங்கே ஒரு திரும்பி போக சொல்லுது. என்னாச்சு? பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் கூகுள் மேப்புக்கு. இப்போ கரெக்டாக காட்டுது. ஏன் இந்த லைட் கிட்ட மட்டும் வந்து விளாக் எடுக்கிறேடா மோட்டோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருட்டில் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. சும்மாவே வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. இல்லை லைட் இல்லாமல் போட்டோன்னா யாரும் பார்க்க மாட்டேங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணி அடிச்சு விட்டு போயிடுவீங்க. யாராவது விழுந்து கிடந்தா வியூஸ் போகுது. ஆக்சுவலி இந்த 2 வீடியோ வைரல் ஆச்சு இல்லையா? ஆக்சுவலி அவங்க வந்து அந்த நிறைய பேர் வந்து அப்புறம் அவங்க வேணே அந்த தண்ணியை கட்டி எல்லாத்து மேலே அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலி அது உண்மை தான். அந்த பின்னாடி கேரளா பைக்கர்ஸ் இருந்தாங்களா, அவங்க மேலே அடிச்சிருக்காங்க. அதனால அவங்களும் சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆக்சுவலி பெரியவர் மேலே வந்து வேணே வண்டி ஓட கிடையாதுங்க. அதில் நிறைய பேர் ஒரு 100% என் மேலே தான் தப்புன்னு சொல்லியிருந்தீங்க. என் மேலே தப்பு இருந்தால் கண்டிப்பாக என்ன மன்னிச்சுக்கோங்க. ஆக்சுவலி அது வந்து ஒரு க்ரீன் சிக்னல், ஜீப்ரா கிராசிங்கிட்ட நீ ஸ்லோவாக தான் போகணும் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி நான் வந்து ஒன்றும் ரெட் சிக்னல் இருக்கும்போது ஜீப்ரா கிராசிங் யூஸ் பண்ணுறதுல க்ரீன் சிக்னல் விழுந்து பின்னாடி அத்தனை வண்டி இருக்குது. நான் அவ்வளோ மெதுவாக வேகமாக போனோன்னே சொல்லாமல் மெதுவாக போயிருந்தால் இன்னும் எத்தனை வண்டி வந்து அடிச்சிருக்கேன் பின்னாடி. அப்போ நான் எனக்கு எதாவது ஆயிருந்துன்னா என்ன ப்ரோ பெரியவர் மேலே தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பீங்களா? நான் அடித்தேங்க பிரேக், அதுக்கு மேலே அடிச்ச அடியில் நான் நிப்பாட்டினேன். அப்போ பெரியவர் மேலே அடி இல்லாமல் அப்போ பின்னாடிக்காரன் வந்து அடிச்சு தான் நான் பெரியவர் மேலே லைட்டாக அடிச்சது. என்னங்க அது எப்படி சொல்கிறது? விடுங்க, அவ்வளோதான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஹேட்டர்ஸ் தானே, இருந்துட்டு போவேன். என்ன
அந்த வீடியோவில் கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது என்னென்னு. நாலேஜே இல்லை, அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ அவர் சிக்னல் பார்க்காம உள்ளே வந்ததான் பிரச்சனை. ஏங்க பார்த்துருந்தா என் தாத்தா வயசு கொண்டே விட்டுருப்போண்ணா, நீங்களே சொல்லுங்கள். ஒரு வழியாக ஒசூர் வந்துட்டோம். ஸோ இன்னும் கரெக்டாக ஒரு 48 கிலோமீட்டருங்க நம்மளோட ரூமுக்கு. ஒசூர்லேயே ரூம் எடுக்கலாம், பட் வேணாம் நம்ம பெங்களூரில் எடுத்துக்கலாம். ஏன்னா காலையில் எழுந்திரிச்செல்லாம் வண்டி சத்தியமாக ஓட்ட முடியாது, டயர்டாயிரும். அதனால் இப்போ இருக்கிற டயர்டாக போய் ரூம் எடுத்து அங்கேயே தங்கிக்கலாம். என்ன தெரியுமாங்க பிரச்சனை, நம்ம நண்பன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். நண்பா ஓ நண்பா, எப்படி சொல்கிறது, நண்பா ஓ நண்பா, என் காது என்ன இப்படி சிக்க வச்சு விட்டாயே நண்பா, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீ, நான் இனி என்ன பண்ண போகிறோம்னு தெரியலீங்க. ரூமு அவன் சொன்ன ரூமு அவன் வந்து சொன்னாதான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. பார்த்துக்கலாம் வாங்க புஃபாம். இல்லைன்னா நம்மளே போய் ரூம் தேடி இப்போ தூங்க வேண்டியதான். அவன் ரூமு தான் போய் தூங்கலான்னு பிளான் பண்ணோம், பட் அவன் ஃபோன் எடுக்கல. ஸோ அதனால் இப்போ நம்ம டேரெக்டாக நம்மளே தான் ரூம் எடுத்து தங்குற மாதிரி சுச்சுவேஷனில் சிக்கிட்டோம். ஒசூர் போர்டு போட்டிருக்கு பாருங்கள், ஒசூர். ஸோ அதுதான், அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து பெங்களூருக்குள்ளே என்ட்ராக போகிறோம். ஆல்மோஸ்ட் பெங்களூர் வந்துட்டோம். த ஃபஸ்ட் டைம் ஒரு பைக்கில் நான் பெங்களூர் வரேன். ஆல்ரெடி பஸ்ஸில் வந்திருக்கேன். நம்ம பெங்களூருக்குள்ளே வந்துட்டோங்க. செம்ம மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் தூரம் தான், நம்ம இன்னும் ஒரு 32 கிலோமீட்டர் என்னமோங்க நம்ம ரூமுக்கு. கர்நாடகாவுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்போவே. பட் செக் போஸ்ட்டில் நாங்கள் எதுவுமே ஃபேஸ் பண்ணல. செக் போஸ்ட் வேறு ரூட்டில் இருக்கும் போல். நாங்கள் செக் போஸ்ட்டெல்லாம் இது இல்லைங்க, ஜாலியாக உள்ள விட்டோம். ஐயோ எப்படா ரூம் போய் விழுவேன் அப்படின்னு இருக்கு எனக்கு. சரியான தூக்கம் வருதுங்க, சரியான தூக்கம் வருது. ஆக்சுவலி தமிழ்நாடு ரோட்டில் பயம்லாம் போகலாங்க. கர்நாடகா ரோட்டில் வைசர் இல்லைன்னா இந்த தொடச்சு இல்லைன்னா ஒன்றுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. மொய்ங்குது. ஐயோ பார்த்து வா அடிச்சுன்னு ஊற்றிட்டு வா, வரதா ஏறி விளையாடி நம்ம காலம். இப்போ 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் மழை இல்லை, இங்கே மழை. இப்போ ஆக்சுவலி இங்கேருந்து பெங்களூர் இங்கே எவ்வளோ தூரம், மெயின் சிட்டி அந்த ஆர்சி ரோடு சிக்பேட்டெல்லாம். சரி, இப்போ நாங்கள் சுற்றிட்டு வரோமா எப்படி வரோம்? சரி நான் வந்துட்டு கூப்பிட்றேன். வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். சில மணி துண்டிகளில் வந்துடுவோம். யோ என்னையா ஸ்விம்மிங் பூலில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், வரதா? ஐயோ கார்காரன் வழி விட மாட்டேங்கிறானுங்க. புஃபாம் பெங்களூரு இந்த ரியல் மான்சூன் எங்கே இருக்குது தெரியுமா? பெங்களூர் வந்துருக்காங்க பாருங்க. நான் அப்போ அது எங்கே வண்டி ஓட்டுறதே தெரியாமல் ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. ஏரி குளம் அதுக்குள்ள தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சரியான மழை தட்டி எடுக்குது மழை. என்ன நம்ம ரூமுக்கு 15 கிலோமீட்டர் இருக்குது. என்ன பண்ண போகிறேனே தெரியல. எப்படா எனக்கு ரூம் போகணுன்னு இருக்குங்க, அப்படி இருக்குது. அந்த அளவுக்கு மழை பெய்யுது. நல்லா இருந்தது மழை இல்லாமல். கரெக்டாக பெங்களூருக்குள்ளே வந்தால் மழை பிடிச்சிருச்சு. இப்போ பாருங்க, நீச்சல் குளத்துக்குள்ள வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இரு ப்ரோ, ரைட்டா லெஃப்டா? ஃபுல்லாக ட்ரைனேஜ் தண்ணி தான் நினைக்கிறேன். பூஃபாம் சுற்றி பாருங்க, பெரிய பெரிய கம்பெனி மட்டும்தான் இருக்குப்பா. சாம்சங்கு, என்விடியா. என்விடியா தலைவா, என்விடியாலாம் இருக்கா? ஏன் பெரிய பெரிய கம்பெனிங்க எல்லாமே பாருங்க. கூகுளோட கம்பெனியெல்லாம் இங்கே இருக்குப்பா. நான் இன்னும் கூகுளோட கம்பெனி சென்னையில் கூட பார்த்ததில்ல, பெங்களூரில் பார்த்துட்டேன். ஆமாம், பெங்களூர் லைஃபு ரொம்ப இதுங்க. எனக்கு பாரு, பையன் ஃபுல் டேங்க் பண்ணிட்டு வந்தால் முடிஞ்சிட்டான். அப்போ எத்தனை தான் மைலேஜ் தரான் ஃபுல் டேங்க் பண்ணான்? 321 தான் கொடுத்துருக்கான். ஆனால் ரோடு ரொம்ப மோசங்க. கொஞ்சம் ஹைவேஸ் அழுத்தி பிடிச்சி வந்தேன். அப்படி இப்படின்னு பார்த்தாலும் 800 கிடச்ச பெட்ரோலுக்கு 320 கிலோமீட்டர் கொடுத்துருக்கான். பார்ப்போம் அப்போ அங்கே போயிட்டு இன்னும் எவ்வளோ பெட்ரோல் இருக்குது எல்லாம் கால்குலேஷன் பண்ணிவிட்டு. என்ன மாட்டோம் நைட்டு கடலுக்குள்ள வண்டி ஓட்டிகிட்டு இருந்தே எங்கடா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா பெங்களூர் வந்துட்டோம். நைட்டு செம்ம மழை, எனக்கெல்லாம் கோல்டு பிடிச்சிருச்சுங்க. செம்ம மழை. இப்போ மழையில் கொஞ்சம் நேரம் எந்திரிச்சிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு செம்ம டயர்டு. இதுதான் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம் நம்ம வசந்த மாளிகை. இதுதான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஐயோ எப்படியோ வந்துட்டேங்க. நம்ம பைக்கை வேறு லெவலில் மான்சூன் மகாராஷ்டிராக்கு ரெடி பண்ணிட்டு சும்மா தெறிக்க விட்றோம். சரி எங்கள் வசந்த மாளிகை காட்டுற பாருங்கள். ஒரு 10 மணிக்கு மேலே தாங்க போயிட்டு ஜாலியாக வண்டி எடுத்துகிட்டு ரெடி பண்ணுறதுக்கு போகணும். அங்கே மழை வரக்குள்ளே அதை ரெடி பண்ணணும், அதான் மெயினான விஷயம். ஓகே ஃபேம் வாங்க எங்கள் வசந்த மாளிகை காட்டுறேன். டடன் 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 எல்லாம் இதுதானா? நைட்டு இதெல்லாம் ஒன்றுமே தெரியலதில்ல பாருங்க. கரேஜ் எங்களுக்கு தான். என் வண்டி பார்சல் பண்ணி நின்றுருக்கு. ஐயோ லீவ் அன்னைக்கு இதுக்கு லீவ் விட்டீங்களா? லீவ் உள்ள ஓனர்லாம் வருவாங்க, 4 லீவு. ஓ சரி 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 சரி. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். எத்தனை மணிக்கு வந்து படுத்த? அவங்க தூங்குறதுக்கு 3 மணி ஆயிடுச்சு. நானே 3 மணிக்கு தந்துங்கன்னா ஃபோன் பார்த்து